எப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, உறைவிடம் 3 விஷயம். அந்த 3 விஷயத்தில் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஃபுட்டு. ஸோ அதனால் ஃபுட்டை சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு 450+ அவுட்லெட்ஸ் வந்து எல்லா பிராண்டோட வச்சுருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து ஒரு கடை கிடைக்கல. ஒரு கிராபுன்னு ஒரு கெஃபே ஸ்டார்ட் பண்ணேன். அந்த கிராபுங்கிற கெஃபே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஃபெயிலியர். லிட்ரலி வந்து எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஃபெயிலியர் ஸ்டேட்லேருந்து ஒரு வருஷத்தில் ஒரு 100 ஃப்ரான்ச்சைசி. நிறைய பேர் நினச்சிடுறாங்க அப்படின்னா இந்த மாதம் கடையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், அடுத்த மாதம் ப்ராஃபிட் எடுத்துடலாம், அதுக்கு அடுத்த மாதம் நம்ம வந்து மொத்தமாக போட்ட காசு எல்லாத்தையும் எடுத்துடலாம், 3வது மாதம் நம்ம செட்டில் ஆகிடலாம்னு நினைக்கிறேன். டெய்லி ஒரு ப்ராப்ளமு, டெய்லி நம்ம வந்து அதுக்கான சொல்யூஷன். இதே ப்ராப்ளமே இல்லைனாலே நான் வந்து என்னால் வந்து இந்த ப்ராப்ளம் சொல்யூஷன் கொடுத்தா என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆண்டர்பிரனர் இஸ் நாட் ஃபார் எவ்ரிபடி. எஸ், நாட் எவ்ரிபடி கேன். ஆமாம், கண்டிப்பாக. போன வருஷம்லாம் வி க்ளோஸ் 3-4 crore சேல்ஸ் ஒன்லி பை இன்ஸ்டாகிராம் மெசேஜஸ். ரியல் எஸ்டேட் தான் மேஜர் ரோல் இதில் ப்ளே பண்ணுது. நான் எதையுமே நான் சக்ஸஸ் டிட்டர்மைன் பண்ணேன். நம்மளை பார்த்து காப்பி பண்ணுறாங்களா, நம்ம சக்ஸஸ்ஃபுல், அவ்வளோதான். Vanakkam and welcome to UrbanTalks. Today I have Harivelan with me. He's a very enterprising entrepreneur who is in food and beverage industry. His brand Grill Land is given a very big impact in the market. தொடர்ந்து புது ப்ராஜெக்ட்ஸ், அதே மாதிரி நியூ இனோவேஷன் டுவர்ட்ஸ் F&Bல வந்து they are always concentrating in it. His brand story is very important because he likes a lot of innovation. லாட் ஆஃப் சேலஞ்சஸ். இது எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எப்படி ஓவர்லுக் பண்ணணும் அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். ஹி ஆல்வேஸ் ஒர்க்ஸ் வித் த பெஸ்ட் இந்த இண்டஸ்ட்ரின்றதை நாங்கள் சொல்லணும். ஆல்வேஸ் ஆண்டர்பிரனர். லெட் அஸ் ஹியர் ஃப்ரம் ஹரிவேலன் அபவுட் ஹிஸ் பிராண்ட் ஜேர்னி டுடே. வணக்கம். வணக்கம். எல்லா பிராண்டுக்கும் ஒரு அருமையான ஸ்டோரி இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டோரியிலேருந்து ஒரு பிராண்டுக்கு கிரியேட் பண்ணுவாங்க, இல்லை ஒரு கான்செப்ட்லைஸ் பண்ணுவாங்க. ஒரு ஆண்டர்பிரனருக்கு ரொம்ப முக்கியம் வந்து பிராண்டோட இம்பார்ட்டன்ஸும் ஸ்டோரி டெல்லிங்கும். ஸோ வாட் இஸ் பிராண்ட் டு யூ அண்ட் ஹவு இஸ் இட் யூ ஹவ் கான்செப்ட் இட்? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐ வாஸ் இன்டு IT industry for 12 years. 12 years. ஓகே. லாஸ்ட் 7 years வந்து நான் Infosys ஒர்க் பண்ணேன். ஓகே. ஸோ நான் வந்து IT இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது நம்ம வந்து பெருசாக ஒரு ப்ரௌடு அண்ட் இதெல்லாம் எங்கே பார்க்க முடியும்னா நம்ம ஃபுட் கோர்ட்ஸ்லாம் பார்க்க முடியும். ஓகே. ஸோ நான் வந்து கெரியர் ஸ்டார்ட் பண்ணும்போதுலேருந்தே நான் ஃபுட் கோர்ட்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஆஃபீஸ் போகிறோன்னா கண்டிப்பாக ஃபுட் கோர்ட் டெய்லி பார்ப்போம். இவ்வளோ க்ரௌட் இருக்குது, இவ்வளோ சேல்ஸ் நடந்துட்டுருக்கு, குவாலிட்டியான ஃபுட்ஸ் கொடுக்குறாங்களா, எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறலாம் பார்க்கும்போது ஸோ எனக்கு வந்து ஒரு விஷயம், நான் வந்து பிஸ்னஸ் நிறைய பண்ணணும்னு எனக்கு இன்ட்ரெஸ்ட். பிகாஸ் எங்கள் அப்பாவும் நிறைய பிஸ்னஸ் பண்ணுவாங்க, நிறைய விஷயம் பண்ணுவாங்க, நிறைய மோட்டிவேட் பண்ணுவாங்க, எஜுகேட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இருக்கும்போது சரி ஓகே எதை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது எதுக்கு நீட் இருக்குது. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, உறைவிடம் 3 விஷயம். அந்த 3 விஷயத்தில் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஃபுட்டு. ஸோ அதனால் ஃபுட்டை சூஸ் பண்ணியிருக்கேன். ஃபுட்டை சூஸ் பண்ணும்போது ஏன் என்ன வந்து இந்த பிஸ்னஸ் நான் ஒரு ஃப்ரான்ச்சைஸியாக கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஐடியா வந்துச்சு. எப்படி வந்து நான் இந்த பிராண்டை பில்ட் பண்ணேன் அப்படின்னு எனக்கு கேட்டிங்க அப்படின்னா, நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக ஒர்க் பண்ணிட்டேன்னா எனக்கு ஒரு சின்ன தூண்டுதல் இருந்துச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுவும் ஸ்ட்ரீட் ஃபுட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்ட்ரீட் ஃபுட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒய் ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்பெசிஃபிக்லி? நான் இருக்க மஹிந்திராவல் சிட்டியில் இருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 450+ அவுட்லெட்ஸ் வந்து எல்லா பிராண்டோட வச்சுருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து ஒரு கடை கிடைக்கல. அந்தளவுக்கு வந்து ரியல் எஸ்டேட் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால என்னென்னா என்னோடய ஃப்ரெண்டோட ஹெல்ப்போட ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 அவுட்லெட்ஸ், ப்ரீமியம் அவுட்லெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அவுட்லெட்ஸ் இருக்குது. பட் ஸ்டில் என்னால் வந்து அந்த ஏரியாவில் வந்து ஒரு ஷாப் எடுக்க முடியல. ஒரு ப்ராப்ளம், ஆனால் அதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணோம். ஃபுட்டை குவாலிட்டியாக கொடுத்தோம். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, இது ஒரு சிம்பிளிஃபைடு மெத்தடாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நிறைய பேர் வந்து ஃப்ரான்ச்சைஸியை கேட்டாங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஜாயிண்ட்டாக ஒரு அவுட்லெட்டாக பண்ணணும் பட் கேட்டாங்க. அது அப்போ தான் எனக்கு அந்த ஐடியா க்ரியேட் ஆச்சு ஆக்சுவலாக. ஸோ லாட் ஆஃப் ஃபெயிலியர்ஸ்க்கு முன்னாடி அந்த இனோவேஷனில் தான் இதை வந்து நம்ம க்ரியேட் பண்ணுவோம். சிம்பிளிஃபைடு மெத்தட் ஈவினிங் வந்து ஸ்டார்ட் பண்ணி நைட் கடையை க்ளோஸ் பண்ணால் ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் அப்போ ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி வந்து ஒரு 10+ ஃபுட் பிராண்ட்ஸ் வச்சுருக்கோம். வெஜ் அண்ட் நான்வெஜ் அஸ் வெல் அஸ் வந்து காஃபி பிராண்ட், டீ பிராண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் மேனுஃபேக்சரிங் யூனிட், அர்பன் யார்ட்னு சொல்லிட்டு ஹைட்ரோஃபோனிக்ஸ் ஃபார்மிங், டிஜிட்டல் ஸ்டோர் சாஃப்ட்வேர் கம்பெனி. ஸோ இது மாதிரி மல்டிபிள் திங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். சீரியல் ஆண்டர்பிரினர்ஷிப். ஓகே. நாங்கள் நிறைய இடத்துல காம்ப்ளிகேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டுருக்கோம், நிறைய விஷயங்களை சரி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ண போது உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று ஸ்ட்ரைக் ஆகிருக்கும். ஸோ வாட் இஸ் தட், இந்த ஐடியானால தான் ஐ வாண்டட் டு டூ திஸ் அப்படின்னு. இப்போ அந்த F&Bல ஃபுட்டு உங்களோட வெரி க்ளோஸ் டு த ஹார்ட். ஒரு ஐடியில் நீங்கள் ஒரு நல்ல ஃபுட்ஃபால் பார்க்குறீங்க. எங்கே கூட்டம் இருக்குதுன்னு பார்த்தா தொடர்ந்து ஃபுட் கோர்ட்டில் தான் கூட்டம் இருக்குது. யூஸ்வலாக அந்த நீங்கள் ஐடியில்னா போய் ஒர்க் பண்ண போது எம்ப்ளாயி மைண்ட் செட்டுக்கு கம்பெனிஸ் வந்து பல கோடி செலவு பண்ணி கண்டிஷன் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும்ல. ஸோ ட்ரைனிங்னா என்ன, ட்ரைனிங்க்கு அப்புறம் உங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எப்படி, ப்ராஜெக்ட்ஸில் டெவலப்மெண்ட் எப்படி, உங்கள் பர்சனல் டெவலப்மெண்ட் எப்படி, திருப்பி வேறு ப்ராஜெக்ட்ஸ் எப்படி, வேறு பர்சனல் டெவலப்மெண்ட். பர்சனல் டெவலப்மெண்ட். இதுதான் ஒரு கார்பரேட்ஸ் ஹேவ்
paid so much to create employee to stay in the employee mindset. அங்கேருந்து entrepreneurship is not for everybody. So employee mindset to entrepreneur mindset, அந்த ஷிஃப்ட் எப்படி நடந்தது உங்களுக்கு? காலேஜ் படிக்கும்போதே என்னோட மைண்ட் செட் என்னென்னா, நான் ஒரு 50 பேருக்கு எம்ப்ளாயராக இருக்கணுங்கிறத என்னோட மைண்ட் செட். எனக்கு என்னென்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் வந்து ஃபஸ்ட் ஒரு கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணும்போது என்னோட ஒரு ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவார், ஒரு 10 years நீ கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும், அப்போ தான் வந்து உன்னோட சர்க்கிள் எப்படி இருக்குது, உன்னோட சர்க்கிள் எக்ஸ்பேண்ட் ஆகும், உன்னோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் என்னன்னு தெரியும், எப்படி ஒரு எம்ப்ளாயை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும், ஒரு எம்ப்ளாயி எப்படி உனக்கு வந்து நல்லா ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்காங்க, யார் உன்னை சீட் பண்ணுறாங்கலாம் உனக்கு தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். எடுத்தோடனே வந்து பிஸ்னஸ் போயிடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நான் சின்ன பிஸ்னஸ் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருப்பேன்னு வச்சாங்க. ஏதோ ஒரு என்னோட எதுவுமே நான் வந்து பேசுறதோ நிறுத்த மாட்டேன். நிறைய பேர் பேசிகிட்டே இருப்பாங்க, பட் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. செஞ்சுடுவீங்க நீங்கள். நான் வந்து இம்ப்ளிமெண்டேஷனில் கொஞ்சம் ஃபாஸ்ட். நான் பண்ணுறது வந்து ஒரு 100% பண்ண வேண்டிய வேலை 20% இருந்தால் கூட நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு 20%, 30%, 30%, 40% அப்படி தான் இம்ப்ரூவ்மெண்ட்டில் தான் நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பேன். அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தான் சரி, ஓகே எவ்வளோ நாள் நம்மளால் வந்து எம்ப்ளாயாக இருக்க முடியும், நம்ம எம்ப்ளாயராக மாறதுக்கான டைம் வந்துடுச்சு அப்படிங்கும்போது தான் வேலை கம்ப்ளீட்டாக குவிட் பண்ணிவிட்டு நான் வந்து பிஸ்னஸ்குள்ளே ஃபுல்லாக வந்தேன். சொல்லப்போனால் வந்து நான் சொன்னேன் இல்லையா, நான் காலேஜ் படிக்கும்போது என்ன என்னோட கோல் இருந்துச்சோ அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன். டேரெக்டாக ஒரு 50+ எம்ப்ளாயிஸ், இன்டெரக்டாக ஒரு 300+ எம்ப்ளாயிஸ் நம்மள்ட்ட வந்து இருக்காங்க. ஸோ வாட் இஸ் யுவர் லெசன் தட் யூ ஹவ் லேர்ன்ட் ஃப்ரம் யுவர் ஃபெயிலியர்? நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து நிறைய பிஸ்னஸை வந்து ஒரு 2 months 3 months 6 months அப்படின்னு பண்ணி ஓகே இது அவ்வளோதான் போல இருக்குது, இது ஃபெயிலியரு, நம்ம வந்து ஓகே தப்பான பாத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருப்பேன். எனக்கு வந்து 2 பார்ட்னர்ஸு, ஓகேவா, என்னோடய பிரதரு, இன்னொருத்தர் பாலான்னு ஒருத்தர் இருக்கார். அதில் வந்து பார்த்திங்கன்னா பாலாவோட பிரதர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பாலா தான் அதை சொன்னார், 2 years முன்னாடி ஒரு பிஸ்னஸை வந்து நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது, அந்த 2 years we have to run the business, அப்போ தான் நம்மளால் வந்து அதோட டெப்த் என்னன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொன்னார். ஆக்சுவலாக அந்த ஒரு பாயிண்ட் தான் வந்து எனக்கு ஸ்பார்க். ஆக்சுவலாக ஒரு கிராபோன்னு ஒரு கெஃபே ஸ்டார்ட் பண்ணேன். அந்த கிராபோங்கிற கெஃபே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி ஃபெயிலியரு. நான் மந்த்லி வாங்குற சேலரியை வந்து ரெண்ட்டாகவும் எலக்ட்ரிசிட்டி பில்லாகவும் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கேன். எல்லோரும் கடையை க்ளோஸ் பண்ணுங்கிறாங்க. அப்போ நிறைய பார்ட்னர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே கடையை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஈவன் என்னோட ஃபாதர் கூட க்ளோஸ் பண்ணேன், எதுக்கு அது மாதிரி ஸ்ட்ரகிள் அவரே ஏன் கஷ்டப்படுற அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து எனக்கு ஒரே விஷயம் மட்டும்தான் என்னோட டேரக்ஷன், ஓகே 2 years ரன் பண்ணுவோம். 1 year இட் வாஸ் அரௌண்ட் வந்து ஒரு 15 lakhs லாஸ். செகண்ட் இயர் இட் வாஸ் 58 lakhs turnover. ஸோ அந்த 2 yearsங்கிறது என் மைண்டில் ஃபிக்ஸ் ஆனதுனால மட்டும்தான் என்னோட பல பிஸ்னஸை 3 months 6 months ஒரு 1 year சரி ஓகே இது வந்து ஒரு பார்ட் டைமாக பண்ணுவோமா வேணாமான்னு சொல்லிட்டு இழுத்துட்டு இருந்தது எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகி கிராபோங்கிற கேஃபே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆனது தான். நான் Grill Landங்கிற பிராண்டை வந்து சிம்பிளிஃபைடு மெத்தடாக பில்ட் பண்ணுறேன். எனக்கு ரியல் எஸ்டேட் கிடைக்கல, எங்கே போடணும், நல்ல இடத்துல வந்து ஒரு கடையை நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், ஒரு ஜாயிண்ட்னா ஒரு நல்ல இடத்துல இருக்கணும். ஓகே நமக்கு ரெண்ட் கிடைக்கல, ஸோ என்ன பண்ணுறோம், ஸ்ட்ரீட் ஃபுட்டாக போடும், குவாலிட்டியாக கொடுப்போம், சரி என் ஸ்ட்ரீட் ஃபுட் சஸ்டெயின் ஆகலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் போட்டோம். அந்த மாதிரி தான் ஃபெயிலியர்ஸ் பார்த்து திடீர்னு எனக்கு ஒரு இந்த ஸ்பார்க் கிடைச்சோன்னு தான் இந்த ஜேர்னி எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஆக்சுவலாக நியர்லி இப்போ வந்து நம்ம ஐ மீன் ஒரு 7th year பிஸ்னஸில் இருக்கேன். ஆக்சுவலாக அந்த 2 years விட்டுருந்தேன் அப்படின்னா நல்லா அதை வந்து கண்டிப்பாக கண்டினியூ பண்ணியிருக்க முடியாது. எவ்ரி ஆண்டர்ப்ரனர் வில் லுக் அட் ஆப்பர்ச்சுனிட்டி இன் கெலாமிட்டி. ஒரு பெரிய கேஸ் நம்மளை சுற்றி நடக்கும், ஆனால் அதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தேடிட்டே இருப்போம் நம்ம. அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக. ஸோ Grill Landல வந்து வாட் இஸ் த பிஸ்னஸ் மாடல் ஆஸ் சச்? பிஸ்னஸ் மாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து நீங்கள் வாட் இஸ் யுவர் பிஸ்னஸ் மாடல் ஆஃப் Grill Land? சிம்பிளிஃபைடு பிஸ்னஸ் மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லெட்ஸ் சே எக்ஸாம்பிள் வந்து ஃபுட்டை பற்றி ஒரு ஐடியாவே இல்லை, ஃபுட் செயினை பற்றி ஒரு ஐடியாவே இல்லை, செஃப்பெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஃபுட் காஸ்ட் ஒர்க் அவுட் பண்ண தெரியாது, அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து கஸ்டமர் எப்படி ஹேண்டில் பண்ண தெரியாது, இதெல்லாம் எல்லாமே சொன்னால் கூட ஒரு சிம்பிளிஃபைடாக ஒரு 3 to 5 daysக்குள்ள நாமளே வந்து ஒரு மாஸ்டரையோ செஃப்பையோ நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும். அந்தளவுக்கு ஒரு SOP நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். SOP பண்ணிவிட்டு யாரெல்லாம் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்ப்ரனர், யாரெல்லாம் ஃபுட்டுக்கு ஃப்ரெஷ்ஷு எல்லாராலையும் பண்ண முடிகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு கான்செப்டாக க்ரியேட் பண்ணி தான் இந்த Grill Landை வந்து நான் சொன்னேன் இல்லையா, கிராபோ வந்து ஃபஸ்ட்டு 1 year வாஸ் அ ஹியூஜ் லாஸ், செகண்ட் இயர் 58 lakhs turnover. 58 lakhs turnover ஃபுட்லனா என்ன ப்ராஃபிட் நீங்கள் கேல்குலேட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் தான் அந்த காஸ்ட் எது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ரீஇன்வெஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து பிஸ்னஸை க்ரோ பண்ணிகிட்டே இருக்கோம். அப்படி பண்ணும்போது தான் வந்து இந்த பிஸ்னஸ் மாடல் நம்ம இந்த மாதிரி செட் பண்ணோன்னா நம்ம எடுத்தோடனே வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்ட்ரகிள் ஆகாமல் ப்ராஃபிட்டை மேக் பண்ண முடியுங்கிற மாதிரி Grill Landை வந்து ஒரு ப்ராப்பரான SOP, ப்ராப்பரான ட்ரைனிங்கு, செஃப் ப்ளஸ் மாடலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யங் ஜென்ரேஷன் வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்ப்ரனர்ஸ் வந்து க்ரியேட் பண்ண முடியுங்கிற மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணது தான் நம்மளோட Grill Landோட பிஸ்னஸ் மாடல். ஆக்சுவலாக ஃபார் பிஸ்னஸ் ஃபார் ஆல் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட மாடலாக இது பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக ஒய் ஃபுட் பிராண்ட்ஸ் ஆர் வெரி ஈஸிலி ஓப்பனபிள் அண்ட் க்ளோசபிள். ஆமாம், அதாவது சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர் ரெண்டுமே ஒரு ஃபுட்டில் வந்து ஈஸியாக நடக்கும். ஆமாம், கண்டிப்பாக. ஃபெயிலியரோட சக்ஸஸும் ரொம்ப அதிகம். ஆமாம்,
ஆனால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபுட்டில் தான் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஜென்ரலாக பிஸ்னஸ்லேயே இல்லை ஆவரேஜ் பர்ஸ்பெக்டிவ் ஆல்சோ ஃபெயிலியர்ஸ் ஆர் நாட் ஸ்போக்கன் ஆஃப், சக்ஸஸ் ஆர் ஒன்லி ஸ்போக்கன் ஆஃப். ஏன் இவ்வளோ ஃபெயிலியரை வந்து பேசாமல் விட்டுறோம்? எதனால பீப்புள் ஃபெயிலியர் ஆகிறாங்க? ஆக்சுவலாக நீங்கள் வந்து லேர்ன் ஃப்ரம் ஃபெயிலியர்ஸ், ஓகேவா? சக்ஸஸ்லேருந்து உங்களால் பெருசாக வந்து உங்களால் இது பண்ண முடியாது. அவங்களோட நீங்கள் ஒரு சக்ஸஸ்க்கு முன்னாடி நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கும். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, லிட்ரலி வந்து எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. என்னோட பிரதரும் இன்னொரு பார்ட்னரும் நம்ம ரன் பண்ணுவோம், வாட் எவர் லாஸ் வி கேன் காம்பன்சேட் சொல்கிறாங்க. பட் எல்லோரும் எனக்கு பேக்கில் தான் இருக்காங்க. நான் தான் போயிட்டு அந்த ஷாப்பை இன்ஃபேக்ட் எனக்கு எம்ப்ளாயி கிடைக்காம ஷட்டரை வந்து ஈவினிங் நான் ஆஃபீஸை முடிச்சுட்டு ஷட்டரை நான் திறந்து ஒரே ஒரு சாண்ட்விச் மட்டும் விற்றுட்டு ஓகே சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு சில நாள் நான் கையிலேருந்து காசு போட்டு ஃப்ரீயாக கடை ஒரே ஒரு சாண்ட்விச் கூட விற்காமல் நான் என் பேக்கெட்லேருந்து காசை கல்லாப்பட்டியில் போட்டு பில்லை போட்டு நான் அந்த சாண்ட்விச் எடுத்து சாப்பிட்டுட்டு கடையை மூட்டு வந்த நாட்களும் உண்டு. ஏன் அப்படின்னா அந்த சஸ்டைனபிலிட்டி இல்லைன்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் இருக்கும். அதே மாதிரி ஒரு ப்ராப்பரான லொக்கேஷன் சூஸ் பண்ணலன்னா ஃபெயிலியர் இருக்கும். ப்ராப்பரான நீங்கள் எம்ப்ளாயி அங்கே டெப்ளாய் பண்ணோன்னா ஃபெயிலியர் இருக்கும். ப்ராப்பரான கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா ஃபெயிலியர் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஷைன் ஆகணுன்னா மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது. குவாலிட்டியான ஃபுட்டு, குவாலிட்டியான ப்ராப்பர்ட்டி இருக்கணும், குவாலிட்டியான எம்ப்ளாயீஸ் இருக்கணும், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்தது தான் கலெக்டிவான இந்த விஷயங்கள் தான் ஒரு சக்ஸஸ்க்கான வந்து ஃபஸ்ட் ஸ்டெப்பே இந்த ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரியில். ஸோ இதை தான் வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. அது வந்து ஃபெயிலியரில் வந்து அந்த பிஸ்னஸ் போய் முடியுது அப்படிங்கிறது என்னோட வியூ. ஆல்மோஸ்ட் ஃபெயிலியர் தான். ஆல்மோஸ்ட் ஃபெயிலியர் ஸ்டேட்லேருந்து ஒரு வருஷத்தில் ஒரு 100 ஃப்ரான்ச்சைசி. இட்ஸ் வந்து எப்படி சொல்கிறது, இட்ஸ் ஹாக்கி ஸ்டிக் க்ரோத்னு சொல்லுவாங்க கிராஃபில். ஆமாம். இந்த ஃபெயிலியர்லேருந்து அந்த சக்ஸஸ் போக போது ஹவ் வாஸ் யார் மைண்ட் செட்? ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மைண்ட் செட்டை வந்து அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு, ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு. அந்த பிஸ்னஸ் என்ன ரன் பண்ணுறதுக்கு யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணல. எனக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தாங்களா என்னால் கண்டிப்பாக வந்து அந்த ஃபஸ்ட் இயர்லேயே எனக்கு சில விஷயங்களை நான் சரி பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக லெட்ஸ் சே எக்ஸாம்பிள், இப்போ வந்து என்னோட கடைக்கு வந்து ஒரு ரா மெட்டீரியல் வாங்கணும். அந்த ரா மெட்டீரியல் வந்து நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கக்கூடாது, ஒரு இந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டுக்குன்னு சொல்லிட்டு ஹோல்சேலில் வாங்கணும்னே எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஓகே, இன்ஃபேக்ட் அதான் உண்மை. ஏன்னா நான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு எனக்கு ஐடியா இருக்குது. புதுசாக பண்ணுறவங்களுக்கு தெரியாது நினைக்கிறாங்க. இங்கே கடையை போடுவோம், அங்கே போய் பொருளை வாங்கிப்போம். ஆனால் இங்கேயும் ஹோல்சேல்லையும் வாங்கணும். ஆமாம் ஆமாம், இந்த பொருள் இங்கே தான் வாங்கணும், இந்த பொருள் வாங்கினா தான் நம்மளால் பிஸ்னஸில் வந்து ஒரு மார்ஜின் கொடுக்க முடியும், இல்லை குவாலிட்டியாக கொடுக்க முடியும், நம்மளால் வந்து ரெண்ட் கொடுக்க முடியும், எம்ப்ளாயி காஸ்ட் கொடுக்க முடியும், எலக்ட்ரிசிட்டி கட்ட முடியும். சும்மா ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுங்கிறது ஒன்று மட்டுமே கிடையாது. ஸோ எல்லா ஆஸ்பெக்ட்லையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ராப்பராக வந்து பிஸ்னஸ் பண்ணால் மட்டும்தான் அதோட நம்மளால் பண்ண முடியும். இதில் என்ன நிறைய பேர் நினச்சிடுறாங்க அப்படின்னா, இந்த மாதம் கடையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், அடுத்த மாதம் ப்ராஃபிட் எடுத்துடலாம், அதுக்கு அடுத்த மாதம் நம்ம வந்து மொத்தமாக போட்ட காசு எல்லாத்தையும் எடுத்துடலாம், 3வது மாதம் நம்ம செட்டில் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது இந்த பிஸ்னஸில். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோர் ஐடியாலஜி என்னவாக இருக்குன்னா, வி ஹாவ் டு வெயிட் அண்ட் டேஸ்ட் த ஃப்ரூட். நீங்கள் ஒரு மரம் நடுறீங்கன்னா அந்த மரத்தை நீங்கள் நட்டு பாதுகாத்து தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து வெயிட் பண்ணால் மட்டும்தான் அதில் வந்து ஃப்ரூட் எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து புரியாமல் இருக்கிறனால மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் வந்து இந்த ஃபெயில்யூர் பார்த்துக்கு போகுது. அதை வந்து சக்ஸஸாக மாற்றுறதுக்கான சில சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு என்ன பிஸ்னஸ் வரும், அந்த பிஸ்னஸில் நம்மளால் வந்து இன்றைக்கி என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ அந்த இன்ட்ரெஸ்ட்டில் லாஸ்ட் வரைக்கும் இருக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து டேரக்ஷன் கொண்டு போகிறதுங்கிறது வந்து பர்ஃபெக்டான சொல்யூஷனாக இருக்கும் இந்த பிஸ்னஸை கரெக்டான இதை கொண்டு போகிறதுக்கு. சம்டைம் நம்ம பிஸ்னஸ் ஓனர்ஸாக நம்மளை ரெடி பண்ணுறதுக்கும் டெவலப் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் வந்து புக்ஸ் படிப்பாங்க, நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்ப்பாங்க, நிறைய பேர் வந்து ஒரு மென்டர் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க, இல்லை ஒரு இன்ஸ்பிரேஷன் வேணும்னு நினைப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஃப்ரான்ச்சைஸாக நிறைய பேர் கொடுக்கும் போது நீங்கள் வந்து யூ ஹாவ் டு ஆல்சோ பிளே த ரோல் ஆஃப் மென்டர் அண்ட் இன்ஸ்பிரேஷன் டு தெம். அதுதான் எக்ஸாக்ட்லி, அங்கே தான் நம்மளோட சேல்ஸும் நடக்கும்னே நம்ம ஓப்பனாக வச்சுக்கிறோம். பட் உங்களுக்கு யூ ஆர் ஆல்சோ நீடிங் தட் மோட்டிவேஷன் ஃப்ரம் அதர்ஸ் அண்ட் பீப்புள். ஸோ உங்களுக்கு வந்து ஹூ இஸ் யுவர் மென்டர் ஆர் யுவர் இன்ஸ்பிரேஷன் அண்ட் ஹூ ஹேவ் யூ தாட், அது இட்ஸ் நாட் அ பர்சன், இட்ஸ் அன் ஐடியாலஜி, எப்படி வேணால் இருக்கலாம். ஹூ இஸ் யுவர் மென்டர் ஆர் வாட் இஸ் யுவர் இன்ஸ்பிரேஷன்? என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லணும்னா என்னோட அப்பா சொல்லலாம். ஏன்னா அவர் நிறைய பிஸ்னஸ் பண்ணுவார். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 3 months 6 months ஒரு பிஸ்னஸ் ஃபெயிலியர், ஒரு அரிசி கடை வைப்பார், ஒரு 3 monthsல வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். அவர் வந்து ஆனால் பிஸ்னஸில் ஹீ இஸ் வெரி இன்ட்ரெஸ்டட் இன் டூயிங் பிஸ்னஸ் ஆக்சுவலாக. பட் ஆனால் அந்த கன்சிஸ்டன்சி அவரால் கொடுக்க முடியாது. அந்த கன்சிஸ்டன்சியில் தான் அது ஃபெயிலியர் ஆகும். மேபி அவர் பண்ண தப்பெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, அப்பாவோட மைண்ட் செட் வந்து ஹீஸ் காலேஜ் ப்ரொஃபஸர் அஸ் HOD.
ஹெச்ஓடியாக இருந்தார். அவரோட மைண்ட் செட் வந்து ஸ்டாண்டர்டான இன்கம் இருக்கணும், அப்போ தான் அவனால் பிஸ்னஸ் ஏதோ பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பார். அதை ஒரு விஷயத்தை வந்து அவருக்கு வந்து அது கரெக்ட் இல்லை அப்படின்னு நான் வந்து ஒரு விஷயத்தில் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். என்னென்னா பிஸ்னஸில் அதில் நம்ம வந்து கான்ஸ்டண்ட்டாக போகிறதுல வந்து எந்த பெருசாக எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு சோஷியலி ஒரு இம்பாக்ட் க்ரியேட் பண்ண முடியாது. நம்ம வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்தா தான் நம்ம ஒரு சோஷியல் இம்பாக்ட் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ ஒரு ஆண்டர்ப்ரனர் இருக்கவங்களுக்காக ஒரு 50 பேருக்கு நம்ம சம்பளம் கொடுக்குறோம், 50 ஃபேமிலி நம்ம நம்பி இருக்குது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவரோட ஸ்டைலில் அவரோட பெஸ்ட்டாக பண்ணுங்கிறத வந்து நான் இருந்தேன். ஆக்சுவலாக ஹி டிட் பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய பிஸ்னஸ், மளிகை கடை வச்சார், துணி கடை வச்சார், எல்லாமே பண்ணார். பட் அதை வந்து அவரோட நான் பெஸ்ட்டாக பண்ணணுங்கிறத வந்து நான் எதிர்பார்த்து அவரை வந்து ஹாப்பியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து அவரை தான் இன்ஸ்பிரேஷனை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன். பிகாஸ் எனக்கு அவர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு, பேக் போனாக இருந்திருக்காரு. வேலை பார்த்துட்டே பிஸ்னஸ் பாரு, கம்ப்ளீட்டாக பிஸ்னஸ்க்கு போகாது அப்படின்னு சொல்லுவார். பட் நவ் ஹீ இஸ் ஹாப்பி கம்ப்ளீட்லி. நான் வெளியே வந்து நான் வந்து சில விஷயங்களை பண்ணதில் வந்து ஹீ இஸ் ஹாப்பி. என்னென்னா சக்ஸஸ் நம்ம பேசிகிட்டே இருக்குமே தவிர பட் வந்து சக்ஸஸ் இஸ் நாட் அ டெஸ்டினேஷன், இட்ஸ் அ ஜேர்னி. ஆக்சுவலாக எவ்ரி எண்ட் ஆஃப் தி மந்த் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும், எவ்ரி மிட் ஆஃப் தி மந்த் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். நமக்கு வந்து ஒரு சேல்ஸ் நடக்கலைன்னா ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும், ஒரு அவுட்லெட் வந்து சரியாக போகலன்னா நமக்கு வந்து ஒரு இம்பாக்ட் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம தாண்டி போகிறது தான் நம்மளோட பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸில் என்னென்னா டெய்லி நம்ம வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான லைஃப்பை லீட் பண்ண முடியும்னா கிடையவே கிடையாது. டெய்லி ஒரு ப்ராப்ளமை, டெய்லி நம்ம வந்து அதுக்கான சொல்யூஷன். இதே ப்ராப்ளமே இல்லைனாலே நான் வந்து என்னால் வந்து இந்த ப்ராப்ளம் சொல்யூஷன் கொடுக்கலாம் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆக்சுவலாக சொல்ல போனால் அதான் ரொட்டீன் லைஃபாக ஆகிடுச்சு. என்னோட இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா தான். அவரோட பிஸ்னஸ் பண்ணணும், அவரை வந்து அவர் பண்ண தப்பெல்லாம் நம்ம சரி பண்ணி ஒரு ப்ராப்பரான பிஸ்னஸ் மேனாக நம்ம ஆகணுங்கிறது தான் என்னோட இது. எஸ்பெஷலி ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ்னும் போது செக்ஸ் அண்ட் ப்ராசஸ், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ், இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ எவ்வளோ இன்புட் நீங்கள் வந்து பர்சனலாக அதில் கொடுத்துருக்கீங்க இந்த செட் ஆஃப் பிஸ்னஸ் ப்ராசஸும் இருக்கட்டும், இல்லை ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் எஸ்ஓபிஸாக இருக்கட்டும், இதில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஓனரோட இன்புட் இருக்கணும். ஆமாம். ஸோ ஏன்னா தே ஆர் த ஃபர்ஸ்ட் ஹேண்ட் பீப்புள் இன்டு யூ. உங்களுக்கு ஒரு பெரிய டீம் இருக்கலாம், ஒர்க் பண்ணால் கூட கீப்பிங் த இயர்ஸ் ஆன் த கிரவுண்டுன்னு சொல்லுவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நான் நிறைய பிராண்ட்ஸ்க்கு பார்த்துருக்கேன். ரீசென்ட்லி ஐ read an article. Uber CEO came down to India. I mean, he took one car and he drove around. ஒரு நாள் வந்து அவர் வண்டி ஓட்டினார், கஸ்டமர் கிட்ட பேசினார், எப்படி இருந்தது. ஸோ கீப்பிங் ஆர் இயர்ஸ் ஆஸ் பிஸ்னஸ் ஓனர்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ வாட் இஸ் யார் இன்ஸ்டன்ட் ஆன் இட், ஆர் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் கூட நான் பேசிகிட்டே இருப்பேன், நிறைய கஸ்டமர்ஸ் தெரிஞ்சுப்பேன். இப்போ வரைக்கும் டில் டுடே நான் வந்து ஒரு அவுட்லெட் ரன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆக்சுவலாக அந்த அவுட்லெட்டில் என்ன தப்பு நடக்குது, ரைட் நடக்குது, எம்ப்ளாய் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பிராண்ட் கொடுத்தாலும் யூ ஓன் ஒன் அவுட்லெட், ஒரு சின்னதாவது ஒரு அவுட்லெட், ஒரு கியாஸ்காவது அதை நம்ம ரன் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து அந்த அவுட்லெட்டோட ஓனர் நீங்கள் தான். அந்த அவுட்லெட்டோட ஓனர் நான் தான். அதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் நான் தான் பார்ப்பேன், எப்படி அதோட இது இருக்குன்னு சொல்கிறோம். ஸ்டில் நான் 100% ஒரு எஸ்ஓபி கொடுக்குறேன்னா இல்லை. டெய்லி பேசிஸில் வி ஆர் க்ரோயிங் அண்ட் தென் வி ஆர் ப்ராப்பர்லி கைடிங். யார் ஒருத்தவங்க நம்ம ப்ராப்பராக லிசன் பண்ணிட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ ஆக்சுவலாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஆக்சுவலாக இல்லை எனக்கு தெரியும் இது இவ்வளோ பிஸ்னஸ் இல்லைங்க, எனக்கு வந்து எனக்கு ஃப்ரான்ச்சைசி மட்டும் கொடுத்தா போதும், ட்ரைனிங் மட்டும் கொடுத்தா போதும், எல்லாம் பார்க்கணும்னு சொல்கிறாங்கன்னா அதில் வந்து ஒரு 10 out of 3 தப்பிச்சுக்கிறாங்க, 7 வந்து இந்த ப்ராப்ளம். Entrepreneur is not for everybody. Yes. Not everybody can. ஆமாம், கண்டிப்பாக. The idea to create people, அதாவது ஒரு விஷயத்தை வந்து பிலீவ் பண்ண வைக்கிறோம்ல. இப்போ உங்களுக்கு ஒரு கனவு இருக்கணும், அந்த கனவு வந்து நான் சொந்தமாக தொழில் பண்ணுன்ற கனவு தான் பேசிக். கண்டிப்பாக. கரெக்டுங்களா? அந்த பாத் வந்து இட்ஸ் நாட் எ ஈஸி பாத். பட் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம போய் பணம் போட்டால் நம்மளுக்கு பணம் வந்துட போகுதுன்னு நினைப்பாங்க. கரெக்ட். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? தப்பு. ஃபஸ்ட்டு சொன்னால இது நீங்கள் இன்றைக்கி ஒரு 10 லட்சம் போட்டு கடை ஆரம்பிக்கிறீங்க, அன்றைக்கே நீங்கள் போடுற எதுவுமே சேல்ஸ் ஆகலை, லாஸ் ஆகுது. பட் தட் இஸ் நாட் வந்து உங்களுக்கு வந்து எண்ட் ஆஃப் தி ஸ்டோரி. நீங்கள் மறுநாள் கடை தரணும். இவ்வளோ போட்டால் நீங்கள் ஓடாது. நம்ம இன்றைக்கி மறுநாள் என்னென்ன போடுறோங்கிறது நீங்கள் மறுநாள் தெரிஞ்சுக்கணும். மறுநாள் நல்ல குவாலிட்டியான ஃபுட்டை கொடுக்கணும், வர கஸ்டமர் ரீட்டைன் பண்ண ட்ரை பண்ணணும். அதுக்கு மறுநாள் வந்து அதோட பெட்டரான குவாலிட்டி கொடுக்கணும், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வைக்கணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை புரிஞ்சிக்காமல் நான் போட்ட உடனே எனக்கு பணம் வரணும், போட்டோடனே நான் ப்ராஃபிட் பார்க்கணும், நான் போட்டோடனே நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் போட்டோடனே பெரிய ஆண்டர்ப்ரனர் ஆகணும், எல்லாரையும் நான் மதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இட் வில் நாட் ஹேப்பன். எப்பயுமே நான் சொல்லுவேன், நான் சொன்னேன் இல்லையா, இந்த 2 years வெயிட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து மயிலை மீட் பண்ணிருக்கவே மாட்டேன். கண்டிப்பாக. கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. எனக்கு அவரை நான் பார்க்கவே இல்லை, அன்றைக்கி வரைக்கும் அவரை பார்த்ததே கிடையாது. நான் அவரை பார்த்து நீ சொல்லலாம், நீங்கள் சொன்ன அந்த ஒரு வேர்டு தான் இன்றைக்கி ஓரளவுக்கு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், இந்த பிஸ்னஸ் ஜேர்னியில் இருந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லுவேன். ஸோ எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் தே ஹாவ் டு வெயிட். அந்த பிஸ்னஸ்க்கான வெயிட் பீரியட் வந்து அவங்க இருந்தால் மட்டும்தான் அவங்களால வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண முடியும். நீங்கள் எத்தனை வருஷமாக நீங்கள் உங்களோட ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இருக்கீங்க, நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் சில விஷயங்கள் லேர்ன் பண்ணுவீங்க, இன்றைக்கி வரைக்கும் சில விஷயங்கள் லேர்ன் பண்ணாமல் இருப்பீங்க. இப்போ நாளைக்கு லைஃபே கம்ப்ளீட்லி த்ரூ அவுட் வந்து நம்மளோட லேர்னிங் தான். ஆக்சுவலாக whenever you stop learning உங்களோட growth stop ஆகும். Exactly. Real estate we saw 15 years back and what it is today is வந்து totally different. Correct. அன்றைக்கினா வந்து people come down,
தே see the ப்ராப்பர்ட்டி. அப்போது ஒரு ஆள் இருக்கணும், அந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி சொல்லணும். ஒரு ஆளை நம்பி தான் ப்ராப்பர்ட்டியிலே இன்வெஸ்ட் பண்ணாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது. அதாவது நான் போன வருஷம்லாம் we closed 3-4 crore sales only by Instagram messages. சோஷியல் மீடியாவில் ஒரு இன்ஸ்டாகிராம் மெசேஜ் மூலிமா. ஏன்னா அந்த ட்ரஸ்ட்டை வந்து சோஷியல் மீடியாவில் ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக. ஸோ அந்த கனெக்டிவிட்டி மாதிரி பிஸ்னஸ் இவால்வ் ஆகிடுச்சு இன்றைக்கி நம்மளுக்கு. மார்க்கெட்டிங்கும் ஸ்டைல் மாறிடுச்சு, பீப்புளோட பர்ச்சேசிங் கெப்பாசிட்டியும் மாறிடுச்சு, பீப்புளோட மைண்ட் செட்டும் எங்கே நம்ம வந்து ப்ராப்பர்ட்டியை நம்ம சூஸ் பண்ணணுங்கிறது எல்லாமே மாறிடுச்சு இன்றைக்கி. அந்த மாதிரி ஒரு ஃபுட்டுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஐஃபால் ஃபுட்ஃபால் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் இப்போ ஒரு லொக்கேஷன் சூஸ் பண்ண போது, ஏன்னா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டு ஃபைண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் அட் 300 to 700 ஸ்கொயர் ஃபீட். அது வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான மார்க்கெட்டுன்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னா அது ஒரு ரெண்டும் கட்டான சுச்சுவேஷன். அது பெரிய பிராண்ட் ஓனர்ஸு அந்த ஃபுட்ஃபாலுக்கு வர மாட்டாங்க, சின்ன ஆளுங்களும் அதுக்கு மேலே இருக்கிறவங்க மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு தேவைப்படுது. இந்த இஃப் ஐம் நாட் ராங், இந்த ப்ராக்கெட் தான் உங்களோட. கண்டிப்பாக. ஆமாம். ரியல் எஸ்டேட் எவ்வளோ தூரம் உங்களோட பிராண்டோட டெசிஷன்ஸு, பிராண்டோட க்ரோத்து, பிராண்டோட விசிபிலிட்டி, சேல்ஸ், இதில் வந்து எப்படி ரியல் எஸ்டேட் வந்து உங்களோட பிராண்ட் அஃபெக்ட் பண்ணுது? கண்டிப்பாக ரியல் எஸ்டேட் தான் மேஜர் ரோல் இதில் ப்ளே பண்ணுது. நீங்கள் வந்து நான் ஃபஸ்ட்டு அவுட்லெட்டு ஸ்ட்ரீட் ஃபுட்டாக ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு இடம் கிடைக்கல, ப்ராப்பரான இடம் கிடைக்கல. ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டாக கியாஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணது தான் இது. இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு ரீசனு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ப்ராப்பரான ஐஃபால் இல்லாமல், ஃபுட்ஃபால் கிடைக்காம, பார்க்கிங் ஸ்பேஸ் கிடைக்காம உள்ள இடம் இல்லாதனால தான் நிறைய பிரச்சனைகள் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய அவுட்லெட்ஸும் வந்து ஓப்பன் பண்ண முடியாமல் இருக்கும். ஆக்சுவலாக லெட்ஸே எக்ஸாம்பிள், இப்போ என்னால் வந்து போய் ஒரு அண்ணா நகரில் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நான் ஒரு இடம் வித் வந்து ஒரு ஆம்பிள் கார் பார்க்கிங்கோட எனக்கு கிடைக்கும்னா கொஷின் மார்க். அப்படியே கிடச்சிச்சாலும் அதோட காஸ்ட் வந்து ஹெவியாக இருக்கும். ஸோ அந்த காஸ்ட் ஹெவியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னோடய எம்ப்ளாயியை ஸ்டே பண்ண வைக்கணும், அவருக்கு ஒரு ரூம் கொடுக்கணும், அந்த இடத்துல வந்து ப்ராப்பரான வாட்டர்லேருந்து ட்ரைனேஜ்லேருந்து எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கணும். ஈவன் இந்த ஒரு அவுட்லெட் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் எனக்கு கிடச்சிருச்சு, வாட்டர் ஃபெசிலிட்டி இல்லை, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னா என்னால் ரெஸ்டாரண்ட் ரன் பண்ண முடியாது. ரெஸ்டாரண்ட்டுக்குங்கிற நீங்கள் வந்து ஒரு மற்ற எல்லா பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு ஒரு சில க்ரைட்டீரியா இருக்குது. ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணுறதுக்கு ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. எனக்கு கிச்சன் இருக்கணும், வாஷிங் ஏரியா இருக்கணும், வாட்டர் இருக்கணும், இன்லெட் இருக்கணும், எல்லா கன்செப்ஷனுமே ஜாஸ்தி எல்லாமே இருக்கும். ஆக்சுவலாக எல்லாமே இருக்கும்போது பார்க்கிங் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். ஏன்னா ஒரு அட் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி நடத்துறீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்ஃபால் வருவாங்க, உங்களை பார்ப்பாங்க, ஒரு 20 மினிட்ஸ் பேசுவாங்க, இல்லை 30 மினிட்ஸ் பேசுவாங்க, நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, எல்லாமே கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஆமாம், எங்களோட பிஸ்னஸ் அப்படி கிடையாது. எனக்கு வந்து லஞ்ச் டைமில் பீக் ஹவர்ஸ் இருக்கும். அப்போ வந்து ஒரு 50 கார் நிறுத்த முடியாது, 10 கார் தான் நிறுத்த முடியும். அப்போ அங்கே என்னோட பிஸ்னஸ் வந்து இம்பாக்ட் இருக்கும். நான் ஃபுட்டு என்ன தான் குவாலிட்டியாக கொடுத்தாலும் என்னோடய ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கணும், என்னோடய லொக்கேஷன் ப்ராப்பரான லொக்கேஷனில் இருக்கணும். எனக்கு இன்றைக்கி எல்லாத்தையும் கார் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்கணும், இது எல்லாமே இருக்கிறது வந்து எனக்கு ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப முக்கியம். ரியல் எஸ்டேட்டை வந்து ப்ராப்பராக அமைஞ்சிடுச்சுன்னா பிஸ்னஸ் சக்ஸஸ். ஆக்சுவலாக ஒரு மெஜாரிட்டி ஃபேக்டர் ஒரு 50% ரியல் எஸ்டேட், 50% பிராண்ட் ஓனர்ஸு, அவுட்லெட்டோட ஆம்பியன்ஸு, அதுக்கப்புறம் எம்ப்ளாயீஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குவாலிட்டியான ஃபுட்டு, இது எல்லாமே இருக்குது. 50% ரியல் எஸ்டேட் நம்பி மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பே நம்மளால் எடுத்து வைக்க முடியும். ஆக்சுவலாக டீமாக இருக்கட்டும், மேன் பவராக இருக்கட்டும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நெகோஷியேஷன் ஸ்கில் ஜாஸ்தியாக இருக்கணும், டீம் பிளேயராக இருக்கணும். ஸோ இந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் எது ரொம்ப ப்ரியாரிட்டைஸ் பண்ணுவீங்க? டீம் பில்டிங்க்கு நான் சொல்கிறேன், பிகாஸ் பீப்புள் ஹேஸ் டு ட்ரஸ்ட் யூ டு பில்ட் அ பிராண்ட். கண்டிப்பாக. ஸோ வாட் யூ திங்க் பீப்புள் வில் ட்ரஸ்ட் இன் யூ? கமிட்மெண்ட் டுவர்ட்ஸ் மை வாட் எவர். நான் சொன்னேன், நான் வந்து 100% நான் கிடையாது, பட் ஐம் ஸ்ட்ராங் இன் இம்ப்ளிமெண்டேஷன். நான் என்ன கமிட்மெண்ட் கொடுத்தனோ அதை கண்டிப்பாக 100% நான் ஹானர் பண்ணணும்னு நினைப்பேன். அதே மாதிரி வந்து என்னை ட்ரஸ்ட் பண்ணி உள்ளே வரவங்களுக்கு ஒரு சின்ன இஷ்யூ கூட இருக்கக்கூடாது. தே ஷுட் ரன் த பிஸ்னஸ் வெரி ஸ்மூத்லி. நான் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்கள்ட்ட எனக்கு பேமெண்ட் பண்ண வராங்கன்னா அவங்கள்ட்ட பேசி, இதுதான் பிஸ்னஸ், இப்படி தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், இந்த மாதிரி பண்ண முடியும். உங்கள்கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டு இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது. பிஃபோர் கெட்டிங் பேமெண்ட் இதெல்லாம் நீங்கள் எனக்கு நான் சொன்னேன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு தான் அதை வந்து நான் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போவேன். இதுக்கான ரீசன் உங்களுக்கு நிறைய பேர் ட்ராப் அவுட் ஆவாங்க இல்லையா? இல்லை, ட்ராப் அவுட் ஆனாலும் நீங்கள் அவங்க என்கிட்ட பிஸ்னஸ் எடுத்துகிட்டு என்னோட அவுட்லெட் க்ளோஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன். ஈவன் பிகர். ஆமாம், அந்த மாதிரி சில சொல்லிடுறது பெட்டர். ஆமாம், உண்மையாக சொல்லிடுறது பெட்டர். என்னோட டீமுக்கும் அதை தான் சொல்லுவேன். ஆனஸ்டி இஸ் த பெஸ்ட் பாலிசி. எப்பயுமே நம்ம உண்மையை சொல்லிட்டோன்னா நாளைக்கு அவங்களுக்கே ஒரு ஃபெயிலியரே வந்தால் கூட தே வில் அக்ரி, ஓகே நம்ம மேலேயும் மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு, இல்லை இது சூப்பராக போகும், அங்கே அப்படி இங்கே இப்படி நம்ம வந்து அப்படி சொல்லிட்டு பெருசாக நம்ம பில்டப் கொடுத்துட்டு நாளைக்கு எதுவுமே இல்லைன்னா தே வில் ஃபீல் லைக் மாதிரி ஓகே அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவாங்க. ஆக்சுவலாக ஃப்யூச்சரில் ஒரு நம்பர் அப்படின்னா சவுத் இந்தியாவா இல்லை ஜியோகிராஃபிக்காக நீங்கள் வந்து க்ரோ ஆகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை பை நம்பர் க்ரோ ஆகணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, நம்ம வந்து நம்பர் இஸ் நாட் அ இது. ஆக்சுவலாக நான் ஜியோகிராஃபிக்கல் இது தான் பண்ணிட்டுருக்கோம். இப்போதைக்கு நம்ம சவுத் இந்தியா வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். டியூ டு சம் லாங்குவேஜ் பேரியர் நம்மளால் நார்த் போக முடியல. இன்றைக்கி நான் வந்து ஆந்திரா, கர்நாடகா,
கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, தமிழ்நாட்டில் வி ஆர் வெரி ஸ்ட்ராங். இன்ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பார்த்து பல பிராண்ட்ஸ் பில்ட் ஆகிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நான் செட் பண்ண ஒரு பெஞ்ச் மார்க் வச்சு பல பிராண்ட் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 450 அவுட்லெட் வச்சுருக்கேன். என்னை பார்த்து ஆரம்பித்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா டூயிங் வெரி டீசன்ட் பிஸ்னஸ். ஸோ இதில் என்னென்னா என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேன் இண்டியா க்ரோ ஆகுறது, அடுத்தது வந்து குளோபலி க்ரோ ஆகுறது அப்படிங்கிறது தான் நம்மளோட மைண்ட் செட்டாக இருக்கும். காம்படிஷன் இஸ் வெரி குட். நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிஸ்னஸ் இருக்கிறதுனால தான் அவ்வளோ. ஆமாம், என்ன நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடுறதுக்கு எனக்கு யார் எனக்கு வந்து இருக்கா? ரேஸில் இருந்தால் தானே நம்ம வந்து ஓடுறோம். தனியாக ஓடணும்னா யார் நல்லா ஓடுறோம்னு யாருக்கு தெரிய போகுது? ஆக்சுவலாக வெரி குட். தட் இஸ் இதுதான் ஹெல்த்தி காம்படிஷன் கிடையாது. ஸோ மோஸ்ட் பீப்புள் காம்படிஷன் பார்த்து ஒன்றும் பயப்படுவாங்க, இல்லை பொறாமப்படுவாங்க. இது ரெண்டு தான் நடக்கும். ஆனால் காம்படிஷன் நல்லதுன்றீங்க நீங்கள். கண்டிப்பாக. எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, மற்றவன்ட்ட ஒன்று இருக்குது, அவங்கள்ட்ட ஒன்று இருக்குது, இவங்கள்ட்ட ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கணும் கிடையாது. நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, நம்மளோட இது என்ன, நமக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கும், நமக்குன்னு ஒரு எதை வேணாலும் நம்மள்ட்ட கிராப் பண்ண முடியும், அதெல்லாம் தர முடியும். நம்மளோட நாலேஜ், நம்ம தாட் ப்ராசஸ் யாரெல்லாம் வெரி இண்டிபெண்டன்ட் முடியவே முடியாது. எக்ஸாக்ட்லி. அதனால் நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும். அந்த இண்டிவிஜுவாலிட்டி படி நம்ம போயிடலாம். நம்மளை பார்த்து காப்பி பண்ணுறது ஒரு 10 பேர் இருக்காங்கிறது நம்மளோட சக்ஸஸ்ன்னு நான் வந்து நினைப்பேன். ஆக்சுவலாக நான் எதையுமே நான் சக்ஸஸ்ன்னு டிட்டர்மைன் பண்ணேன். நம்மளை பார்த்து காப்பி பண்ணாங்களா நம்ம சக்ஸஸ்ஃபுல், அவ்வளோதான். அந்த மாதிரி. குட். ஒரு பிஸ்னஸ், ஒரு பிராண்ட் பில்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். மல்டிபிள் பிஸ்னஸ் அண்ட் மல்டிபிள் பிராண்ட்ஸ், இதை தொடர்ந்து நீங்கள் பண்ண போத எப்படி பார்க்குறீங்க அதை நீங்கள்? ஆக்சுவலாக என்னோட கோர் ஐடியாலஜி பிஸ்னஸ். நான் ஒரு விஷயம் தான் பண்ணுறேன். அதை வந்து என்ன பண்ணுறேன்னா டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக நான் ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னோட சாஃப்ட்வேர் கம்பெனி பண்ணிகிட்ருக்கேன், வாட்டர் பாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம், அர்பன் யார்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஹைட்ரோஃபோனிக்ஸ் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம், ஈவன் கன்சல்டிங் பண்ணிகிட்ருக்கோம், எல்லாமே சஜஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கம்ப்ளீட்டாக ஒன்று தான் பண்ணுறேன். பிஸ்னஸ் என்னென்னா அந்த பிஸ்னஸ்க்கு அதுக்குன்னு ஒரு டைம் கொடுத்து அதுக்கான இன்குபேஷன் டைமு, அதுக்கான இது எல்லாத்தையுமே நம்ம பண்ணி ப்ராப்பராக அதை வந்து சேனலைஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக சக்ஸஸ்ங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. ஆக்சுவலி நம்ம வந்து அடிக்கடி எல்லாருமே சக்ஸஸ்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறோம். இட்ஸ் நாட் அ சக்ஸஸ். ஆக்சுவலாக இட்ஸ் அ ஜேர்னி. அந்த ஜேர்னியில் நம்ம எப்படி நம்ம ட்ராவல் பண்ணுறோம், என்ன மாதிரி விஷயத்தை நம்ம நல்லா பண்ணுறோம். சக்ஸஸ்னால் எதை டிட்டர்மைன் பண்ணோம்? நீங்கள் சம்பாதிக்கிற காசை டிட்டர்மைன் பண்ணணுமா, இல்லை உங்களோட ஃபேம் டிட்டர்மைன் பண்ணணுமா, இல்லை உங்களோட எம்ப்ளாயிஸ் உங்களை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பர்சன் சொல்கிறாங்களா, இல்லை உங்கள் ஃபேமிலி சொல்கிறாங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எவ்வளோ 100% உங்களோட இன்வால்மெண்ட்டை கொடுத்து கமிட்டடாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ, நீங்கள் எப்படி எங்கே சாட்டிஸ்ஃபை ஆகுங்களோ அதுதான் உங்களோட சக்ஸஸ் நான் சொல்லுவேனே தவிர, நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் 1 கோடி ரூபா சம்பாதிச்சிங்க, 5 கோடி ரூபா சம்பாதிச்சிங்க, பிஸ்னஸில் பெருசாக வந்துட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் சக்ஸஸ் கிடையவே கிடையாது. பிஸ்னஸில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். நீங்கள் ஃபாலோ பார்க்கலன்னா யுவர் நாட் அ பிஸ்னஸ் மேன். ஆக்சுவலாக ஸோ இதை வந்து மைண்ட் செட்டில் வச்சுட்டு ப்ராப்பராக பிஸ்னஸ் பண்ணாலே போதும். ஃபாலோவே ஆகக்கூடாது அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, அப்படியே எம்ப்ளாயியாக இருக்கணும். ஆக்சுவலாக பிஸ்னஸ் பண்ணோன்னா நீங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்க்கணும். சக்ஸஸ்ங்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக இருக்காது இந்த பிஸ்னஸில் பொறுத்த வரைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை எக்யூப் பண்ணிவிட்டு உங்களோட நாலேஜை டெவலப் பண்ணிவிட்டு உங்களோட விஷயம் நீங்கள் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்போ தான் உங்களோட வந்து அந்த ஜேர்னியை உங்களுக்கு கண்டினியூ பண்ண முடியும். பிஸ்னஸ் ஜேர்னியை ஆக்சுவலாக இந்த பிஸ்னஸ் ஜேர்னியில் சக்ஸஸ்ஃபுல் பர்சன் யாருன்னு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு கொஷின் தான் ஆக்சுவலாக சொல்ல போனேன். பீங் அன் யங் ஆண்டர்ப்ரனர், ஃபெலோ ஆண்டர்ப்ரனர்ஸோ இல்லை புதுசாக பிஸ்னஸ் பண்ணுற ஃபஸ்ட் டைம் ஆண்டர்ப்ரனர்ஸோ இல்லை ஒரு ஆஸ்பிரேஷனாக இருக்கிற ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? திரும்பவும் அதை ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள்லேயோ ஒரு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ உங்களால் வந்து இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிடுவோம், நம்ம சூப்பராக வந்துடுவோம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் எப்படி ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு காலேஜ் படிச்சுட்டு அடுத்தது வந்து ஒரு எம்ப்ளாயியாவோ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டோ எப்படி நீங்கள் வந்து உங்களோட நாலேஜ் கர்வை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி தான் பிஸ்னஸ். டே 1 உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும், டே 2 சில விஷயங்கள் தெரியும், மந்த் எண்டில் ஒரு விஷயம் தெரியும், இயர் எண்டில் ஒன்று தெரியும், இயர்ஸ் ஆக ஆக ஒரு விஷயம் தெரியும். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பிஸ்னஸில் வந்து கெயின் பண்ணிகிட்டே இருங்க, உங்களோட க்ரோத் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இதுதான் என்னோட ஒரு சின்ன அட்வைஸ் ஆக்சுவலாக. தேங்க்யூ ஹரி, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் டேக்கிங் யுவர் டைம். தேர் இஸ் ஸோ மச் வேல்யூ. அதாவது நீங்கள் என்ன கோ த்ரூ பண்ணியிருக்கீங்க, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ்னால் நம்மளுக்கு மட்டும் லாபம் நஷ்டம் வராமல் இது ஒரு ஈகோ சிஸ்டமாக எப்படி க்ரியேட் பண்ணணும், தொடர்ந்து நம்மள மாதிரி நிறைய பேர் எப்படி உருவாக்கணுன்ற ஐடியா, எஸ்பெஷலி அந்த கிவிங் மைண்ட் செட்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு யங்ஸ்டராக உங்களுக்கு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீயிங் பார்ட் ஆஃப் UrbanTalks அண்ட் ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ். தேங்க்யூ.